தள்ளி தள்ளி ஸ்டேஷன்ல போயிட்டு பார்த்தோமா நம்ம வீட்லயே பார்த்துருக்கேன். நம்ம வீட்டு ரெஸ்டாரண்ட்லயே இருக்குது. ஆமா. ஹலோ ஆல், நம்ம இன்றைக்கி போகிற இடம் வந்து அடையாரில் இருக்கிற தொல்காப்பியர் பூங்கான்ற ஒரு பிளேஸ்க்கு தான் போகிறோம். இதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட வெப்சைட்டில் பர்மிஷன் வாங்கிட்டு அன்றைக்கி நம்ம வந்து போயிருக்கோம். நீங்களும் உங்களுக்கும் வேணும்னா நீங்களும் அந்த வெப்சைட்டில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டு தான் இந்த இடத்துக்கு நம்ம போய் பார்க்க முடியும். இதில் பெருசாக ஒன்றும் இருக்காது. ஃபுல்லாக க்ரீனரிஸு, ஒரு பசுமையாக ஒரு இடத்துக்கு போகணும், ஒரு சிட்டிக்குள்ளே ஒரு பசுமையாக ஒரு இடத்துக்கு போய் நல்ல ஒரு 20 மினிட்ஸ் நல்ல வாக் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துக்கு போகலாம். ரொம்ப அழகாக இருந்தது. நாங்கள்லாம் போய் ரொம்ப என்ஜாய் பண்ணோம் எங்கள் ஃபேமிலியோட. நீ பாரு. கலெக்ட் பண்ணிட்டேன், 2 கலெக்ட். நல்ல வேலை இதுக்குள்ளே ஒரு வாட்டியாச்சும் போமான்னு நினச்சேன்.
போகலாம் போட்டிருக்கு ரூட்டு. சூப்பர்ல. அதுக்காக இருக்குல்ல. செடியில் தொட கைத்து தண்ணிக்குள்ள போண்டா நேற்று படிச்சு லெசன்ல என்ன காத்து இருக்குமா கொக்கு ஒரு சேர் போட்டு உட்காந்துடலாம் இல்லை? இதில் நம்ம தான் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் கண்டுபிடிக்கணுமா என்ட்ரன்ஸ்க்கு? அவ்வளோதான். லாங் ட்ராக் 1.5 meters. ஓ ஓகே ஓகே. எப்படி போகணும்? இது என்ன இது? மூக்கு சொல்லி பழம் அப்படின்னு ஒரு பழம் தெரியுமா? நானும் கேள்விப்பட்டதில்லை. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வாக் போகிற மாதிரி இருக்கும் இந்த க்ரீனரிஸ்லாம். இங்கே வந்து கொஞ்சம் ஸ்னேக் இஷ்யூ பயமாக இருக்குதுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் பிரச்சனை கிடையாது. நம்ம கூடயே ஒரு கைடு கடைசி வரையில் எக்ஸிட் வரையில் வருவார். இங்கே லேக் ஸ்டார்ட் ஆகுது நம்ம வாக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஜூம் பண்ண முடியல பெருசாக. நிறைய எக்ஸாக்டிவ் பேர்ட்ஸ் எல்லாம் வருது. வாங்க அப்படியே போயிட்டே நம்ம பார்க்கலாம். பட் கிட்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருந்தீங்கன்னா கையில் வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஸ்னேக் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுனால வந்து கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக நம்மளும் போகலாம். போடக்கூடாது. ஏய் நோ போகக்கூடாது. அங்கே உயிருக்கு நீ சொன்ன மாதிரி அவனை போய் கூட்டின்னு வந்துடக்கூடாது. நம்மளே இங்கே இருந்துட்டு வந்துருக்கணும். இந்த லேக் ஒட்டியே நம்ம நடந்து போயிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ் எல்லாம் இங்கே நிறைய இருக்குது. நம்ம இங்கேருந்தும் பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் தூரம் போய் வாக் போயும் இன்னும் கொஞ்சம் தூரம் கழிச்சும் இந்த லேக் வந்து தொடருது சொல்கிறாங்க. நம்ம நடந்து போயிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப நல்ல ஸ்மெல், மண் வாசனையும் அந்த பச்சை வசேன்னு இருக்கிற அந்த மரத்தோட வாசனையும் ரொம்ப அருமையாக இருக்குது. கடலாச்சியா?
நார்மலாக இருக்கு. நாங்கள் ஒன்று கூட கவனிச்சிக்கலாம். திரும்பவும் புதிய சூழலை நம்ம சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறுவது பவித்ரா.